வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது தினு இன்ஃபினிட்டி. என்னடா இன்னைக்கு இவ்வளோ சந்தோஷமா இருக்கேன்னு நீங்கள் கேட்குறீங்களா? வேற ஒன்றுமே இல்லைங்க. என்னோட லைஃப்பில் ஃபர்ஸ்ட் டைம் நான் ஒரு மிடி கீபோர்டு வாங்கியிருக்கேன். ஸோ அதை தான் இன்னைக்கு நம்ம அன்பாக்சிங் பண்ண போகிறோம். இவ்வளவு நாள் நான் ஒரு போர்ட்டபிள் கீபோர்டில் தான் வாசிக்கிட்டு இருந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். இனிமே நம்மளோட சேனலில் எல்லா சாங்ஸும் வரப்போகுது. ஸோ வேற லெவலில் இருக்கும்னு நீங்கள் நம்பலாம். ஒன்லி ஃபார் திஸ் மிடி கீபோர்டு தான் காரணம். வாங்க இந்த மிடி கீபோர்டு எப்படி இருக்கு, அதோட ரேட்டு எல்லாமே நம்ம பார்க்கலாம். இதுதான் நம்ம ஆர்டர் பண்ணியிருந்தேன் மிடி கீபோர்ட். வாங்க இதை ஓபன் பண்ணி உள்ள எப்படி இருக்குன்னு நம்ம பார்க்கலாம். நல்ல முறையில மழை தண்ணி படாம இருக்குன்றதுக்காக நல்லா பேக் பண்ணி கொடுத்துருக்காங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இதை அன்பாக்சிங் பண்ணி உள்ள என்ன இருக்குன்னு நம்ம பார்க்கலாம். ஸோ ஓபன் பண்ண போறோம். நம்ம எதிர்பார்த்தது உள்ள இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். நீங்க பாத்தீங்கன்னா தெரியும், இது ஒரு பொருளுக்காக தான் நான் இவ்வளவு நாள் காத்திருந்தேன். ஸோ இனிமேல் மியூசிக் வேற லெவல் பண்ணலாம். இதான் ஃப்ரெண்ட்ஸ் நம்ம ஆர்டர் பண்ண மிடி கீபோர்ட். உங்களுக்கு வெளியே இருந்து பார்க்கறதுக்கு தான் வியூ காட்டுறேன். ஸோ இது கூட பார்த்தீங்கன்னா ஏபிள்டன் லைவ் சாஃப்ட்வேர் ஃப்ரீயாகவே கொடுக்குறாங்க, அதை மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ நம்ம வாங்கினது ஜஸ்ட் 49 கீஸ் இருக்கிறதா. ஸோ சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக பார்க்கலாம். இது அந்த பாக்ஸோட பேக் வியூ. பார்த்தீங்கன்னா தெரியும் என்னென்ன ஃபியூச்சர்ஸ் எல்லாம் இருக்குது அப்படின்னு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. நெக்ஸ்ட் போனீங்கன்னா அந்த கீபோர்டோட ஃப்ரண்ட்டு எல்லாமே போட்டிருக்காங்க. ஸோ வாங்க உள்ளே போய் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ வாங்க நம்ம இந்த கீபோர்டை ஓப்பன் பண்ணுறோம். ஸோ இதுக்குள்ள பார்த்தீங்கன்னா நல்லாவே பஞ்சு வச்சு பேக் பண்ணி கொடுத்துருக்காங்க. என்னோட லைஃப் டைமில் ஃபர்ஸ்ட் டைமாக நான் இந்த மிடி கீபோர்டு ஓப்பன் பண்ணுறேன். ஸோ உள்ள பார்த்தீங்கன்னா ஒரு பிரிண்டர் கேபிள் கொடுத்துருக்காங்க, கீபோர்டையும் கம்ப்யூட்டரையும் கனெக்ட் பண்ணுறதுக்காக. ஸோ அது சூப்பராகவே இருக்குது, நல்ல கலரில். செகண்ட் பார்த்தீங்கன்னா நம்மளோட கீபோர்டு உள்ள இருக்கு. இதான் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அது கூட ஏபிள்டன் லைவ்க்கான சாஃப்ட்வேரும் கொடுத்துருக்காங்க, அதோட யூசர் மேனுவலும் கொடுத்துருக்காங்க. பிளஸ் இதான் நம்ம வாங்கின புது கீபோர்டு ஃப்ரெண்ட்ஸ். யூசர் மேனுவலும் கொடுத்துருக்காங்க. ஸோ அது கூட நம்ம ஏபிள்டன் லைவ் சாஃப்ட்வேர் ஃப்ரீயாகவே கொடுக்குறாங்க, நம்ம மியூசிக் கம்போஸ் பண்ணிக்கலாம் அதுலேயே. ஸோ நெக்ஸ்ட் இதுதான் அந்த கேபிள். நம்ம இந்த கீபோர்டையும் கம்ப்யூட்டரையும் கனெக்ட் பண்ணுற கேபிள் கொடுத்துருக்காங்க ஃப்ரீயாகவே. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஸோ நமக்கு கம்ப்யூட்டரோட கனெக்ட் பண்ணுறதுக்கு பின்னாடி கொடுத்துருக்காங்க, சஸ்டெயின் பெடல் கனெக்ட் பண்ணுறதுக்கும் கொடுத்துருக்காங்க. ஸோ இதான் பவர் இன் கொடுக்கறது, பவர் இன்புட் இதெல்லாம் தான் கொடுக்க முடியும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். நான் எதுக்கு இந்த நோவேஷன் யூஸ் பண்ணுறேன்னா, ஸோ நான் யூஸ் பண்ண போகிற சாஃப்ட்வேரும் ஏபிள்டன் லைவ் தான் யூஸ் பண்ணுறேன். ஸோ அதுக்குன்னே பிரத்யேகமாக தான் இந்த கீபோர்ட் டிசைன் பண்ணியிருக்காங்க. ஆனால் ரேட்டு 17,000 ரூபா, கொஞ்சம் ஜாஸ்தி தான். பட் எம்ஆடியோ அதெல்லாத்தையும் கம்பேர் பண்ணும்போது அந்த சாஃப்ட்வேருக்குனே ஸ்பெஷலாக இது கிரியேட் பண்ணியிருக்காங்க. நான் அதனால தான் இது வாங்கியிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் வேற ஏதாவது டாவோ யூஸ் பண்ணுறீங்கன்னா எம்ஆடியோ இருக்குது, இன்னும் பல கீபோர்டு மிடி கீபோர்ட்ஸ் எல்லாம் இருக்குது, நீங்கள் அதை வாங்கிக்கோங்க. ஸோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் நான் லிங்க் கொடுத்துருக்கேன், போய் மறக்காமல் செக் பண்ணிக்கோங்க. ஸோ பிட்ச் பேன் மாடுலேஷன், பிட்ச் மாடுலேஷன் ரெண்டுமே இதில் கொடுத்துருக்காங்க. டிரான்ஸ்போர்ட் ஆக்டேவும் கொடுத்துருக்காங்க. நம்ம சேனல் சேஞ்ச் பண்ணுறதும் இதிலே இருக்குது. ஸோ 8 சேனல்ஸ் வரையும் நம்ம சேஞ்ச் பண்ணிக்கலாம். பார்த்தீங்கன்னா இது 4 ஆக்டேவ் தான், பட் அதுக்கு 16 பேட்ஸ் நமக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ டிஃப்ரெண்ட் பீட் எல்லாமே நீங்களே க்ரியேட் பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் ரெக்கார்ட் பண்ணுறது, ஸ்டாப் பண்ணுறது எல்லா பட்டனுமே கொடுத்துருக்காங்க. ஸோ டோட்டலாக பார்க்கும்போது வேல்யூ ஃபார் மணி.